ஹாய் ஆல். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஏர் ஹியூமிடிஃபையர் பற்றி தான். ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா, இது உள்ள ஒரு சார்ஜர் ஒன்று கொடுத்துருக்காங்க அண்ட் உள்ள ஒரு ஹியூமிடிஃபையர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு அந்த மேலே இருக்க டாப் ஓப்பன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு டாப் இருக்குது, அதையும் எடுத்துட்டு நம்மளோட ஹியூமிடிஃபையர் கெப்பாசிட்டி 300 ml. ஸோ அதுக்கான கெப்பாசிட்டி வாட்டரை ஊற்றிட்டு, அப்புறம் நம்ம ஸ்மெல்லுக்காக 1 or 2 drops எசென்ஷியல் ஆயில் ஊற்றுறோம். நம்மளுக்கு எசென்ஷியல் ஆயில் ஊற்றணுன்னு அவசியம் இல்லை, வெறும் வாட்டர் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹியூமிடிஃபையரோட யூஸ் என்னென்னா, நம்ம ரூமில் இருக்க காற்றை ஒரு ஈரப்பதத்தோடு வச்சுக்கும் அண்ட் நம்ம உடம்பில் இருக்க ட்ரைனஸ், அப்புறம் நோஸ், லிப்ஸ், அப்புறம் த்ரோட், இதில் இருக்க ட்ரைனஸ்லாம் இல்லாமல் பார்த்துக்கும். நம்ம வீடை எப்பயுமே ஒரு ஈரப்பதத்தோடவே இந்த டிவைஸ் வச்சுக்கும். ஸோ இப்போ நம்ம ஃப்ளக் பண்ணிவிட்டு நம்ம சென்டர் பட்டன் ப்ரெஸ் பண்ணோன்னா ஆன் ஆகும். நம்ம ஆன் பண்ண உடனே மேலேருந்து புகை மாதிரி வருது இல்லையா, அதுதான் நம்ம காற்றை மாய்ஸ்சரைஸ்டாகவே வச்சுக்கும் எப்பயுமே. ஹியூமிடிஃபையரில் நிறையா வகைகள் இருக்குது. ஸோ நம்ம வாங்கியிருக்கிறது ஒரு ஆம்பியன்ட் லைட்டோடு வாங்கியிருக்கோம். ஸோ இந்த கலர்ஸ் சேஞ்ச் ஆகிறத பார்த்துட்டு இருந்தாலே நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக, அப்புறம் ஒரு மெடிடேஷன் பண்ண ஃபீல் கிடைக்கும். எஸ்பெஷலி குழந்தைங்க இருக்க வீட்டில் ஹியூமிடிஃபையர் இஸ் மஸ்ட். பிகாஸ் குழந்தைங்களுக்கு தான் அதிகமாக பாடி ட்ரைனஸ் ஆகும். தட் டு வெரி பர்டிகுலர் இன் நியூபார்ன் ஸ்டேஜஸ். இட் ஆல்சோ ப்ரிவெண்ட் ஃப்ரம் கோல்டு. இது எங்கள் வீட்டில் பண்ணியிருக்க செட்டப். ஸோ நாங்கள் அக்வாரியம்க்கு மேலே செட்டப் பண்ணியிருக்கோம். ஸோ இட் லுக்ஸ் வெரி பியூட்டிஃபுல் அண்ட் காம். So, hope you all enjoy the video. நம்ம next videoல பார்க்கலாம். Do like, share and subscribe.